वेलकम टू द कोर्स आरपीए इन द वीडियो नाम जस्ट सेंट्रिक्स लॉगिन पाक पोरोम सो डिफॉल्ट ना फर्स्ट ऑफ ऑल सेंट्रिक्स ऐप ओपन पड़े सो लॉगिन ना परफॉर्म पड़कों मैनुअल नम्बर और वाटी ट्राई पड़ी पातनों सो इन एलिमेंट्स नमुकेजुको सो फॉर एग्जांपल ना एप्लीकेशन ओपन पड़ोने पाती स्टाफ नंबर पासवर्ड और बटन सो नम्बर स्टाफ नंबर बीपी एंटर पड़ो पासवर्ड as usual so login kudukrom so idu dhaan nammalo app automation task idu dhaan namma blue prism use panni ipo panna porom okay fine so ipo namma enna panna porona just enoda blue prism open panniten studio ku poiten so ipo namma default ah pathina namma application automate panna porom so compulsory namma objects to use panni dhaan avanum so na anga vandu process la oru process oru folder create panikiren so pathina centrics nu per vechirken data इतना फोलडर नेम सो ना प्रास क्रियेट पड़े सो सेंट्रिक्स प्रास पे वेके फिनी ओके ना डिस्क्रिप्शन स्किपन सेंट्रिक्स प्रास सिमिलर नम्बर ऑब्जेक्ट क्रियेट पड़ो आल पाती ना अगे डिलीट पड़े आलरे सो आलरे से फोलडर उम्टी और फ्रेशा और ऑब्जेक्ट ना क्रियेट पड़े सो सेंट्रिक्स ऑब्जेक्ट वचिक्ल सेंट्रिक्स बीबीओ नम्बर ब्लू प्रिज्म टर्मिनोलॉजी यूस पड़ा बीबीओ विजुअल बिजनेस ऑब्जेक्ट सो अवलोदा फुल फॉर्म सो सेंट्रिक्स बीबीओ वे फिनिश को फर्स्ट ऑफ़ ऑल नम्बर पड़नों अप्लिकेशन लॉन्च ओपन पड़नों नम्बर अप्लिकेशन स्पाई पड़ोम नम्बर वीडियो पड़पर सो फर्स्ट ऑफ़ ऑल ना ऑब्जेक्ट ओपन पड़ी करें सो इन पाती ऑब्जेक्ट ओपन आो डिफॉल्ट नमक आलरे पाता सो फर्स्ट ऑफ़ ऑल नम्बर पड़ोना अप्लिकेशन मॉडलर ओपन पड़ो अप्लिकेशन मॉडलर ओपन पड़े अप्लिकेशन नेम सेंट्रिक्स वीबीओ अब ना कंटिन्यू पड़े सो विंडोज अप्लिकेशन सो ना चूस पड़े अप्लिकेशन नम्बर एक्सिक्यूटिव फाइल लॉन्च पड़पर सो ना नेक्स्ट को ब्राउज़ पड़ी इन पात लोकेट पड़े सो फाइल लोकेट पड़े अप्लिकेशन नेक्स्ट को मीदा ना डिफॉल्ट विटे स्किपे ओके फिनिश को मेरे ओपन आो इन पड़पा एपये ना बेस्ट प्राक्टिस अप्लिकेशन स्ट्रक्चर प्रोग्राम स्ट्रक्चरों उ प्राजेक्ट स्ट्रक्चरों मेटीन पड़े रोम मुख्यमंत्री पड़पोना इं पाती नम्बर और स्क्रीन नम्बर वेकल फार एक्सापल इतना वो ओपनिंग स्क्रीन ओके लागिन स्क्रीन मेरी वेकल पड़पोना इतना एलमेंट के ना नेम वे पाती जस्ट लॉगिन स्क्रीन अब वे ओके ये ना एंटर पड़े वह लॉगिन स्क्रीन मट पे वैसे इन लॉगिन स्क्रीन पाती स्टाफ नंबर पासवर्ड लॉगिन ओके पड़पा लॉगिन स्क्रीन की लॉगिन स्क्रीनो चाइल्ड सो ना पड़पा लॉगिन स्क्रीन और मेन एलिमेंट क्रिएट पड़िटे नेम को ना कुल अप्ले कोटें सेव पड़े इो लॉगिन स्क्रीन ना क्लिक पड़ी चाइल्ड क्रिएट पड़े ऐन चईल क्रियेट पड़े नम्बर पाकल इपीन पड़पा स्टाफ फील्ड स्टाफ टेक्स्ट फील्ड और ऑप्शन ओके अप्ले को अदमारी नमुक इन पासवे मैं ना चईलड क्रियेट पड़े लॉगिन स्क्रीन मैं लॉगिन स्क्रीन क्लिक पड़े और चईलड क्रियेट पड़े पाती ट्री स्ट्रक्चर उपड़ी सो मैं पासवे ना पड़े पासवर्ड फील्ड वेटें नेक्स्ट इन चईल ना लॉगिन स्क्रीन क्लिक पड़ी चईल को फार एक्सापल नहीं क्लिक पड़े चईलडुको की उम्मीद ट्री वो पासवर्ड फील्ड पेरेंट आी वर्दा उलमेंट चईलडा वो सो अगर अभी पड़कूड़ा अब नम्बर और वाटी एं क्रियेट पड़पो पेरेंट क्लिक पड़े अद नम्बर की चईल क्रियेट पड़ो कड़सा पाती लागिन सो ना लागिन बटन सो ओके ना कुछ अप्ले को ओके ना पड़पा जस्ट इतना आलरे मैनुअल ओपन पड़े ऐसी पाती लाचन केके लाचे को पाती अप्लिकेशन ओपन आमको ईडेंटिफन केको ओके नम्बर मैनुअल ओपन पड़ अप्लिकेशन अप्लिकेशन ब्लू प्रिज्म कंट्रोल पड़ा सो अदा लॉन्च को ना ओपन पड़ो लॉन्च को ओपन आगे अप्लिकेशन ब्लू प्रिज्म कंट्रोल पड़ो ओके ना फ्रेशा एल क्लोज पड़िटे अप्लिकेशन कीड़े सो ना पुदा लॉन्च पड़े ओपन आगे इतना पड़पा ना जस्ट स्टाफ फील्ड कोईडेंटिफाई को स्टाफ नंबर ना विन 32 मोड दा यूस पड़े ना विंडोज अप्लिकेशन मोडा ओके ना कंट्रोल अंड राइट क्लिक को स्टाफ फील्ड हाईलाइट आई ओके आट्रिब्यूट्स अभी इतनी नेक्स्ट पासवर्ड फील्ड वह अप्ले को मैं ईडेंटिफाई को पासवर्ड फील्ड हाईलाइट पड़े
ஓகே. ஸோ பாஸ்வேர்ட் ஃபில்லி நான் கேப்சர் பண்ணிட்டேன். அப்ளை கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு லாகின் பட்டனுக்கு ஐடென்டிஃபை கொடுத்து லாகின் பட்டனே ஐடென்டிஃபை அதாவது ஸ்பை பண்ணிட்டேன். எல்லாத்தையும் நம்ம ஸ்பை பண்ணியாச்சு ஓகேங்களா. எப்படி ஒன்று ஒன்றா ஸ்பை செக் பண்ணி பார்க்கணும். நான் ஹைலைட் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு லாகின் பட்டன் கரெக்டாக ஹைலைட் ஆகுது ஓகேங்களா. லாகின் பட்டன் கரெக்டாக ஹைலைட் ஆகுது. நெக்ஸ்ட்டு பாஸ்வேர்ட் ஃபீல்டு ஸ்டாஃப் ஃபீல்டு தான் நம்ம ஸ்டாஃப் ஃபீல்டு வச்சுட்டு ஹைலைட் கொடுத்தா பார்த்திங்கன்னா உங்கள் ரெண்டு இது ஹைலைட் ஆகுது. ஸோ அந்தமாதிரி ரெண்டு இது ஹைலைட் ஆகக்கூடாது. நான் ப்ரீவியஸ் வீடியோட அப்ளிகேஷன் மோடில் எக்ஸ்பிளைன் பண்ணுறப்போ இந்த ப்ராப்ளம் வந்துச்சு. ஸோ அதுக்கான சொல்யூஷன் நம்ம என்ன பண்ணணும், இங்கே தான் ஆட்ரிபியூட்ஸ் வந்து மெயினாக ரோல் ப்ளே பண்ணணும்னு நான் சொன்னேன். ஸோ ஆட்ரிபியூட்ஸில் எது இதெல்லாம் டிக் ஆகியிருக்கோ, எது இதெல்லாம் செக் பாக்ஸ் எனேபிள் இருக்கோ அந்த கண்டிஷன்லாம் செக் பண்ணணும். அதை வச்சு தான் இந்த எலமெண்ட்டாக கரெக்டாக ப்ளூ ப்ரெஸ் வந்து மேட்ச் பண்ணுவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே தேவையில்லாத நம்ம டீட்டெயில்ஸ்லாம் நம்ம செக் பாக்ஸ் டிசேபிள் பண்ணிடலாம். எது எது தேவையோ அதை மட்டும் நீங்கள் எனேபிள் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி நீங்கள் எனேபிள் பண்ணால் யூனிக்காக இருக்கணும். இப்போ ஸ்டாஃப் நம்பருக்குன்னு யூனிக்காக ஒரு ஆட்ரிபியூட் இருக்கணும். அதை நீங்கள் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா சப்போஸ் அந்த யூனிக் ஆட்ரிபியூட் மேட்ச் ஆனால் மட்டும்தான் ஸ்டாஃப் நம்பர் ஹைலைட் ஆகும். அப்படி மேட்ச் ஆகலாம் ஹைலைட் ஆகாது. ஸோ அதேமாரி தேவையில்லாத செக் பாக்ஸிங்கே டிசேபிள் பண்ணிடலாம். சரி, தேவையில்லாத செக் பாக்ஸ் நீங்கள் எப்படி கண்டுபிடிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் விண்டோஸ் டெக்ஸ்ட்னு ஒன்று இருக்குது, அது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நல்லெண்ணு இருக்குது. விண்டோ டெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் நம்பர் நம்ம ஹைலைட் பண்ணுறப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எந்த டேட்டாவுமே இல்லை, நல்லுன்னு இருக்குது. ஸோ அதனால் தான் உங்களுக்கு விண்டோ டெக்ஸ்ட் வேல்யூ நல்லுன்னு இருக்குது ஓகேங்களா. ஸோ அதனால் தான் அந்த விண்டோ டெக்ஸ்ட். ஸோ இப்போ நமக்கு இது வந்து முக்கியம் இல்லை. அதேமாரி நம்ம இதை டிசேபிள் பண்ணிடலாம், தேவைப்பட்ட வச்சுக்கலாம். ஸோ இது எப்போ ப்ராப்ளம் வரும்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ என்ன பண்ணிவிட்டு இந்த ஸ்டாஃப் நம்பரில் இதை என்ட்ரு பண்ணுறேன் ஓகே. ஒரு டெக்ஸ்ட் என்ட்ரு பண்ணிவிட்டு இப்போ ஐடென்டிஃபை கொடுத்து ஓகேங்களா, ஐடென்டிஃபை கொடுத்து ஸ்டாஃப் நம்பர் ஹைலைட் பண்ணால் இங்கே பார்த்தீங்கன்னா விண்டோ டெக்ஸ்ட்டில் நான் கொடுக்குற நேம் வருது ஓகேங்களா. இந்த நேம் வருது. ஸோ இப்போ நான் ஹைலைட் பேப்பர் ஃபார் எக்ஸாம்பிள் நான் அப்ளை கொடுத்துறேன் ஓகேங்களா. இப்போ நான் ஹைலைட் கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக ஹைலைட் ஆகுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா விண்டோ டெக்ஸ்ட்ன்றது யூனிக்காக இருக்குது. இதுக்கு இப்போ பாஸ்வேர்ட் ஃபீல்டு பார்த்தீங்கன்னா விண்டோ டெக்ஸ்ட் எம்டியாக இருக்குது ஓகேங்களா. ஸோ பிஃபோர் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல விண்டோ டெக்ஸ்ட் வந்து எம்டியாக இருந்ததுனால தான் நமக்கு ரெண்டுமே ஹைலைட் ஆச்சு. இப்போது இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அதனால தான் இது வந்து கரெக்டாக ஸ்டாஃப் நம்பர் மட்டும் ஹைலைட் ஆகுது. ஸோ இது எப்போனா இந்த டெக்ஸ்ட் இருந்தால் மட்டும்தான் ஹைலைட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு வேல்யூ மாற்றிட்டேன், ஹைலைட் பண்ணால் கரெக்டான ஹைலைட் ஆகாது. ஏன்னா நான் ஒரு டெக்ஸ்ட் டெலீட் பண்ணிட்டேன். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டெக்ஸ்ட்டில் ஒன்றுமே இல்லை ஓகேங்களா. இப்போ நான் ஹைலைட் கொடுத்தனா எனக்கு ஹைலைட் ஆகாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிஷன் மேட்ச் ஆகிறப்போ இது செக் பண்ணுறது விண்டோ டெக்ஸ்ட்டில் இந்த வேல்யூ இருக்குதா இல்லையான்னு. ஸோ இதுமாதிரி தான் நீங்கள் ஆட்ரிபியூட்ஸ்லாம் ஒர்க் ஆகும், எல்லாமே செக் பண்ணணும். இது எல்லாமே வந்து ஒன்று ஃபெயில் ஆனால் கூட எதுவுமே ஹைலைட் ஆகாது. ஸோ எல்லா கண்டிஷனும் ட்ரூவாக இருந்தால் மட்டும்தான் ஹைலைட் ஆகும் ஓகேங்களா. இப்போ நான் அப்ளை கொடுத்து ஹைலைட் பண்ணிங்கன்னா பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டுமே ஹைலைட் ஆகுது. ஏன்னு பார்த்திங்கன்னா ரெண்டு விண்டோ டெக்ஸ்ட்டும் நம்ம பாஸ்வேர்ட் ஃபீல்டோட விண்டோ டெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா அதுவும் நல்லாயிருக்கு. ஸ்டாஃப் ஃபீல்ட் பார்த்திங்கன்னா அதுவும் நல்லாயிருக்கு ஓகேங்களா. ஸோ இப்போ நம்ம இதுக்கு என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்ம யூனிக்காக ஒரு ஆட்ரிபியூட்டில் நீங்கள் இங்கே செக் பண்ணலாம். ஸோ அதுக்கான ஆட்ரிபியூட் பார்த்திங்கன்னா இங்கே ஆர்டினல்னு ஒரு வேல்யூ இருக்கும் ஓகே. ஆர்டினல் தான் வந்து டைனமிக்காக நீங்கள் வந்து செக் பண்ணுறது. ஒரு ஆர்டினல் வேல்யூன்றது எல்லா எலமெண்ட்டுக்கும் யூனிக்காக ஒன்று இருக்கும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நம்பர் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் ஸ்டாஃப் டெக்ஸ்ட் ஃபீல்டில் இருக்கேன், இந்த ஸ்டாஃப் நம்பர் ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா ஆர்டினல் வேல்யூ வந்து எனக்கு 6 இருக்குது. இது டிசேபிள்டில் இருக்குது, ஸோ செக் பண்ணல. இது நீங்கள் பாஸ்வேர்ட் ஃபீல்டுக்கு வந்து ஆர்டினல் வேல்யூ செக் பண்ணிங்கன்னா 5 இருக்கும். ஸோ இதுமாரி ஒன்று ஒன்றுத்துக்குமே ஆர்டினல் வேல்யூன்றது யூனிக்காக இருக்கும். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா ஸ்டாஃப் ஃபீல்டை கிளிக் பண்ணி ஓகேங்களா ஆர்டினலில் எனேபிள் பண்ணிவிட்டு அப்ளை கொடுத்துறேன். ஸோ இப்போ என்னோடய மேட்ச் நான் செக் பண்ண போகிறேன். மேட்ச் கண்டிஷன் நான் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எது இதெல்லாம் எனேபிள் இருக்குன்றது மேலே எனக்கு தெரியும். ஸோ இப்போ நான் செக் பண்ணுறேன். இப்போ நான் ஹைலைட் கொடுத்தேன் பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் நம்பர் கரெக்டாக ஹைலைட் ஆகும். ஏன்னா நம்ம ஆர்டினல் வந்து எனேபிள் பண்ணிட்டோம். ஆர்டினல் வேல்யூ பார்த்தீங்கன்னா 6. ஸோ 6 மேட்ச் ஆனால் மட்டும்தான் எனேபிள் ஆகும். இப்போ நான் பாஸ்வேர்ட் ஃபீல்டு போய்ட்டு அங்கேயும் நம்ம என்ன பண்ணோம், ஆர்டினல் எனேபிள் பண்ணிட்டோம் ஓகேங்களா. இப்போ நான் ஹைலைட் கொடுத்தா ஸ்டாஃப் பாஸ்வேர்ட் ஃபீல்ட் மட்டும் ஹைலைட் ஆகும். ஸோ இப்படி தான் இந்தமாரி மல்டிபிள் விண்டோ மல்டிபிள் எலமெண்ட் மேட்ச் ஆச்சுன்னா இந்தமாதிரி ஆர்டினல் யூஸ் பண்ணி நீங்கள் அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் இப்போது ஸ்ட்ராட்டஜி. எல்லா இடத்துலையுமே நீங்கள் ஆர்டினல் கொடுக்குமா கேட்டிங்கன்னா அந்தமாரி கிடையாது. எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு நீங்கள் மேட்ச் கண்டிஷன்ஸ் கம்மியாக வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட ப்ரோக்ராம் எஃபிஷியண்ட்டாக ஒர்க் ஆகும். ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வேகமாகவும் உங்கள் ப்ரோக்ராம் உங்களோட ப்ரூப்ஸம் ப்ராசஸ் வந்து ரன் ஆகும். ஏன்னா நீங்கள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டீங்கன்னா இப்போ எவ்வளோ எல்லாத்தையும் செக் பண்ணும், எல்லாமே ஒரு ப்ராசஸிங் பவர் தான். ஸோ இது வந்து லேட் ஆகும். நீங்கள் எந்த அளவுக்கு கம்மியாக வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது. டிஃபால்ட்டாக இருக்கிறத விட்டுருங்க. ஃபார் ப்ரூப்ஸுமே நீங்கள் ஸ்பை பண்ணுறப்ப டிஃபால்ட்டாக சில செக் பாக்ஸ் எனேபிள் பண்ணும். ஸோ அதை நீங்கள் விட்டுடலாம். எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு தேவைப்படுறப்போ இந்தமாரி மல்டிபிள் விண்டோ மேட்ச் ஆகுது அந்தமாதிரி டைமில் நீங்கள் ஆர்டினல் மட்டும் எனேபிள் பண்ணி ப்ராப்ளமாக சால்வ் பண்ணிக்கலாம். மீதி இருக்க ஆட்ரிபியூட்லாம் நம்ம எங்கெங்கே யூஸ் பண்ணுவோன்றதை நம்ம பொறுமையாக பார்க்கலாம் ஓகேங்களா. ஸோ இப்போ நான் அப்ளை கொடுத்துறேன். ஸோ எல்லாத்தையும் ஒரு வாட்டி நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸ்டாஃப் நம்பர் ஹைலைட் ஆகுது ஓகே. ஸோ நெக்ஸ்ட் பாஸ்வேர்ட் ஃபீல்டு ஹைலைட் ஆகுது ஓகே. லாகின் பட்டன் ஹைலைட் பண்ணுறேன். ஸோ லாகின் பட்டன் ஹைலைட் ஆகிடுச்சு. ஸோ ஒன்ஸ் நம்ம ஸ்பையிங் ஆப்ரேஷன் முடிச்சாச்சு. இதுதான் நம்மளோட ஃபஸ்ட் ஸ்டெப். ப்ராசஸ் க்ரியேட் பண்ணுறோம், ஆப்ஜெக்ட் க்ரியேட் பண்ணுறோம், ஆப்ஜெக்ட் உள்ள அப்ளிகேஷன் மாடல் ஓப்பன் பண்ணி எலமெண்ட்டை நம்ம ஸ்பை பண்ணுறோம். இதுதான் நம்ம ஃபஸ்ட் ஸ்டெப். ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம டேட்டாலாம் என்ட்ரு பண்ண போகிறோம்
ஓகேங்களா. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் நம்ம எப்படி ஓப்பன் பண்ணுறோம்னா, லான்ச் கொடுத்து நம்ம மேனுவலாக கிளிக் பண்ணுறோம், அது கூட ஆட்டோமேட்டாக தான் நடக்கணும். ஸோ அதுக்கும் ஒரு வேல்யூ இருக்குது. ஸோ நம்ம என்ன ஃபஸ்ட்டு நம்ம அப்ளிகேஷன் ஆட்டோமேட்டிக்காக லான்ச் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா. இப்போ அப்ளிகேஷன் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு சேவ் பண்ணிவிட்டுன்னா செக் பண்ணி அப்ளைலாம் கொடுத்தாச்சு. ஸோ நான் ஓகே கொடுத்து க்ளோஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஆக்ஷன் ஒன், இனிஷியலைஸ், க்ளீன் அப் ஆக்ஷன் ஒன்று இருக்குது. ஸோ எல்லாமே ஒரு ஒரு ஆக்ஷன். ஆக்ஷன்னா நீங்கள் எப்படி ஸ்டேட் பண்ணாலும், அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுறது ஒரு ஆக்ஷன், ஒரு பட்டனை கிளிக் பண்ணுறது ஒரு ஆக்ஷன், ஒரு டெக்ஸ்ட் என்ட்ரு பண்ணுறது ஒரு ஆக்ஷன், ரீட் பண்ணுறது ஒரு ஆக்ஷன், இந்தமாதிரி நீங்கள் ஆக்ஷன் அடிக்கிட்டே போகலாம். நீங்கள் தான் குரூப் பண்ணிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் அப்ளிகேஷன் லான்ச் பண்ணுறது ஒரு ஆக்ஷனாக வச்சுருக்கேன். ஸோ இந்த ஆக்ஷனுக்கு நான் நேம் வைக்கிறேன், ரீநேம் பண்ணுறேன். ஸோ ரீநேம் பார்த்தீங்கன்னா லான்ச் அப்படின்னு பேர் வச்சுருவேன். ஓகே, லான்ச் கொடுத்து ஓகே கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜுக்கு அப்ளிகேஷன் நீங்கள் லான்ச் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, நேவிகேட் என்ற ஸ்டேஜ் எடுத்துகிட்டு வரணும். ஓகே, இதெல்லாம் நான் எங்கே பண்ணுறேன்னு பார்த்திங்கன்னா ஆப்ஜெக்ட் ஸ்டூடியோவில் தான் பண்ணுறேன். ஓகேங்களா. ஸோ ஆப்ஜெக்ட் ஸ்டூடியோ நேவிகேட் என்ற ஸ்டேஜ் எடுத்துகிட்டு வந்து நேவிகேட்டை ப்ராப்பர்ட்டிஸ் ஓப்பன் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம எதை லான்ச் பண்ண போகிறோம்னா, அப்ளிகேஷனை லான்ச் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ அந்த அப்ளிகேஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரிக்ஸ் விபியோ, இதுதான் நம்ம அப்ளிகேஷன் நேம். ஓகே, ஸோ இந்த அப்ளிகேஷன் நேமை நான் எலமெண்ட்டில் ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணுறேன். ஓகே, ஒன்ஸ் நான் ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணிட்டா இந்த அப்ளிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு ஆக்ஷனும் மாறும். ஸோ இந்த ஆப்ஷன் ட்ராப் டவுன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் லிஸ்ட் அவுட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் ஸ்டாஃப் டெக்ஸ்ட் ஃபீல்ட் எடுத்து ட்ராக் அவுட் பண்ணால், நான் டெலீட் பண்ணிடுறேன். ஒரு நிமிஷம், இப்போ என்ன பண்ணுறேன், ஸ்டாஃப் டெக்ஸ்ட் ஃபீல்ட் இது எட்டுந்து ட்ராக் பண்ணுறப்ப எனக்கு ஆக்ஷன் பார்த்திங்கன்னா வேறு மாரி வருது, நிறைய ஆப்ஷன் வருது எனக்கு. ஓகேங்களா. இதே நான் வந்து ரிமூவ் பண்ணிட்டு ஆட் பண்ணுறப்போ, இன்னும் அப் சென்ட்ரிக்ஸ் வியூ நம்ம என்டையர் அப்ளிகேஷன் ரூட் எட்டு வந்து ட்ராக் பண்ணுறப்போ இந்த ஆக்ஷன் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வரும். ஸோ அதுக்கே எலமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஆக்ஷனும் மாறிடும். ப்ளூ பிளஸும் அதை ஆட்டோமேட்டிக் டிடெக்ட் பண்ணி அதை மட்டும் தான் நமக்கு லிஸ்ட் அவுட் பண்ண போகுது. இப்போ நம்ம ட்ராக் பண்ணது அப்ளிகேஷன். ஸோ அப்ளிகேஷன் நம்ம என்ன பண்ணலாம், ஓப்பன் பண்ணலாம், க்ளோஸ் பண்ணலாம், மினிமைஸ் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். ஸோ அந்த ஆக்ஷன் தான் அங்கே கொடுக்குறாங்க. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா நமக்கு அட்டாச், டிட்டாச் நிறையா இருக்குது. ஹைட் ஆல் விண்டோஸ், டெர்மினேட், டெர்மினேட்னா க்ளோஸு, லான்ச்னா நம்ம ஓப்பன் பண்ணுறது. ஸோ இப்போ நம்ம லான்ச் தான் ஓப்பன் பண்ண போகிறோம். அட்டாச்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி ஒரு அப்ளிகேஷன் ஓப்பனில் இருக்குது, அந்த ஓப்பனில் இருக்க அப்ளிகேஷனை நம்ம யூஸ் பண்ணி ப்ளூ பிளஸும் கண்ட்ரோல் பண்ணுன்றது தான் அந்த அட்டாச். ஓகேங்களா. ஸோ டிட்டாச்ன்றது ஓப்பனில் இருக்க அப்ளிகேஷனை நம்ம ப்ளூ பிளஸும் கண்ட்ரோல் வந்து ரிலீஸ் பண்ணுறது, அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அப்ளிகேஷன் புதுசாக தான் ஓப்பன் பண்ண போகிறோம். நம்ம இங்கே பார்த்திங்கன்னா லான்ச் தானே கிளிக் பண்ணுறோம். ஸோ அதே ஆப்ஷன் நமக்கு இங்கே லான்ச்னு ஒன்று இருக்குது. ஸோ லான்ச் நான் கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்திங்கன்னா இந்த இன்புட்ஸ்லாம் கேட்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் எதுவுமே இந்த இடத்துல கொடுக்க தேவையில்ல, நான் ஜஸ்ட் ஓகே கொடுத்துறேன். ஓகே கொடுத்துட்டு, சாரி, இந்த நேவிகேட்னு நம்ம பேர் வச்சுக்கலாம். ஸோ நம்ம லான்ச் சென்ட்ரிக்ஸ், ஓகே, இல்லைனா ஓப்பன் சென்ட்ரிக்ஸ் நம்ம வச்சுக்கலாம், கிளியராக இருக்கும். ஸோ இந்த நேமிங் கன்வென்ஷன்லாம் ரொம்ப முக்கியம், ஏன்னா எல்லாருக்கும் இது புரிகிற மாதிரி இது இருக்கணும். ஸோ அந்தமாதிரி நீங்கள் நேமிங்லாம் வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி இல்லாமல் ஜென்ரிக்காக அதுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் எஃபிஷியண்ட்டாக கொடுக்கணும். ஸோ எல்லாம் சின்ன சின்ன விஷயம்தான், பட் அதுதான் ரொம்ப முக்கியமாக இருக்கும் உங்களுக்கு. பிகாஸ் நீங்கள் பத்து நாளுக்கு அப்புறம் அந்த ஆப்ஜெக்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா நீங்களே என்ன பண்ணிங்கன்னு உங்களுக்கு புரியாது. ஸோ அதுக்கு நேமிங் மட்டும் கிளியராக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஓகே கொடுத்துட்டு ஜஸ்ட் லிங்க் பண்ண போகிறேன். ஓகே, இங்கே லிங்க் பண்ணிட்டேன். ஓகேங்களா. இப்போ லிங்க் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணோன்னா, ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா எரர்னு எனக்கு ஒன்று காமிக்குது. ஸோ நான் ஃபஸ்ட்டு ரீசெட் பண்ணுறேன். ரீசெட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு எரர் எதுவுமே இல்லை. ஸோ உங்கள் எரர் இருந்துச்சுன்னா ரீசெட் பண்ணிக்கோங்க. ரீசெட் பண்ணதுக்கப்புறம் எதாவது எரர் காமிச்சுன்னா அந்த எரர் நீங்கள் கிளியர் பண்ணலாம். நான் ரீசெட் பண்ணிவிட்டு அந்த எரரும் இல்லை. ஒரு வாட்டி நான் ரெஃப்ரெஷும் பண்ணிக்கிறேன். ரெஃப்ரெஷ் பண்ணதுக்கப்புறம் நான் ஜஸ்ட் இந்த ப்ராசஸை சேவ் பண்ணுறேன். சேவ் பண்ண ஏதாவது ஒரு நேம் இங்கே வந்து சம்மரி கேட்கும். ஸோ நான் என்ன சம்மரி கொடுக்குறேன்னா, ஃபினிஷ்ட் சென்ட்ரிக்ஸ் லான்ச். இதான் நான் ஃபஸ்ட்டு சேவ் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இப்போ சென்ட்ரிக்ஸ் லான்ச் பண்ணுறது ஃபினிஷ் பண்ணியிருக்கோம், சேவ் பண்ணுறோம். ஓகேங்களா. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஜஸ்ட் ரன் பண்ணி பார்க்கலாம். இங்கே நமக்கு ரன் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா எனக்கு அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுது ஆட்டோமேட்டிக்காக. ஸோ நம்ம ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஆட்டோமேட்டிக்காக அப்ளிகேஷனை நம்ம ஓப்பன் பண்ண வச்சிட்டோம். ஓகேங்களா. ஸோ இதை நாங்கள் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஓகே, ஸோ இது நம்ம என்ன பண்ணோம்னா, இப்போது ஆப்ஜெக்ட் வந்து இங்கே ரன் ஆகுது. இப்போ நம்ம இங்கே தான் மேனுவலாக எக்ஸிக்யூட் பண்ணுறோம். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, இதை ப்ராசஸை லிங்க் பண்ணோம். அதுதான் நம்ம மெயின் திங். ஸோ நம்ம ப்ராசஸ்ன்றது சீக்வன்ஸ் ஆஃப் ஸ்டெப். அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணு, இதை பாஸ்வேர்ட் லாகின் பண்ணு, இப்படி தான் சொல்லணும். அந்த லாகின் எப்படி பண்ணணும், அது எந்தமாரி விதத்தில் பண்ணணுன்றது தான் ஆப்ஜெக்ட் ஸ்டடியோ முடிவு பண்ணும். ஸோ நம்ம ஆப் ஆக்ஷன் லான்ச் ஆக்ஷன் ஒன்று இங்கே டிஃபைன் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டதுக்கப்புறம் இங்கே டெஸ்ட் பண்ணது ஆப்ஜெக்ட் ஸ்டுடியோ நீங்கள் டெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் என்னோடய ப்ராசஸ் ஸ்டுடியோ போகிறேன். ஸோ ப்ராசஸ் ஸ்டுடியோ வந்து நான் ஜஸ்ட் ஓப்பன் பண்ணுறேன். என்னோடய சென்ட்ரிக்ஸ் ப்ராசஸ் நான் ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே என்ன பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா, ஆக்ஷன் ஒரு டேப் ஒரு ஸ்டேஜ் இருக்கும். ஸோ என்னோடய மெயின் பேஜ். ஓகே, என்னோடய ஆக்ஷன் எடுத்துகிட்டு வரேன். எடுத்துகிட்டு வந்து இந்த ஆக்ஷனை நான் கான்ஃபிகர் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் ஆப்ஜெக்ட்ன்ற பேரில் எனக்கு கீழே காமிக்குது என்னோடய ஆப்ஜெக்ட் நேம். சென்ட்ரிக்ஸ் விபிஓன்றதான் ஆப்ஜெக்ட் நேம் காமிக்குது. பட் ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்றுமே டிஸ்பிளே ஆகலை. ஸோ இந்தமாரி ஏன் டிஸ்பிளே ஆகலைன்னு கேட்டிங்கன்னா, இங்கே ஃபஸ்ட்டு உங்கள் ஆப்ஜெக்ட் ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணோம்.
ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் எந்த ஆக்ஷன், ஃபார் எக்ஸாம்பிள் லான்ச் ஆக்ஷனாக நான் இருக்குது. இப்போ டாப்பில் பார்த்தீங்கன்னா லான்ச் ஆக்ஷன், இந்த ஆக்ஷன் தான் நீங்கள் ப்ராசஸில் யூஸ் பண்ண போகிறீங்கன்னா இந்த ஆக்ஷனை நீங்கள் பப்ளிஷ் பண்ணணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒயிட் கலர் பாக்ஸ். ஸோ இந்த பாக்ஸை டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா கீழே ஒரு செக் பாக்ஸ் இருக்கும், பப்ளிஷ் திஸ் ஆக்ஸ் பேஜஸ் அண்ட் ஆக்ஷன் சொல்லிட்டு. ஸோ இந்த செக் பாக்ஸ் நீங்கள் எனேபிள்ட்டு ஓகே பண்ணணும். எனேபிள் பண்ணதுக்கப்புறம் முக்கியமாக நீங்கள் சேவ் பண்ணணும். ஜஸ்ட் நீங்கள் சேவ் பண்ணுறப்போ ஒரு வாட்டி நீங்கள் டைப் பண்ணி தவிர நீங்கள் டெவலப்மெண்ட் பர்பஸ்க்கு ஏதாச்சும் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ நான் ஜஸ்ட் ஏதாச்சும் ஒரு ரேண்டமாக ஏதாவது கொடுத்துட்டு சேவ் பண்ணுறேன். ஒன்ஸ் நான் சேவ் பண்ணிவிட்டு என்னோடய ப்ராசஸ் ஸ்டோரியில் போய்ட்டு ஒரு வாட்டி நான் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ஆக்ஷன் நான் கிளிக் பண்ணுறப்போ இப்போ என்னோடய ஆப்ஜெக்ட் நான் விபிஓ செலக்ட் பண்ணதுக்கப்புறம் எனக்கு ஆக்ஷன் லான்ச்னு காமிக்கும். ஸோ நீங்கள் பப்ளிஷ் பண்ணால் தான் உங்களோட ப்ராசஸில் காமிக்கும், பப்ளிஷ் பண்ணலாம் காமிக்காது. ஓகே கொடுத்துட்டு இப்போ நான் லான்ச்னா செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் லிங்க் பண்ண போகிறேன். லிங்க் பண்ணியாச்சு ஓகேங்களா. ஸோ லிங்க் பண்ணிவிட்டு நான் ஜஸ்ட் ரீசெட் பண்ணிவிட்டு எரர் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு எந்த எரரும் இல்லை. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இங்கே ரன் பண்ண போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே நமக்கு ஒர்க் ஆகும். ஸோ ப்ராசஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன தெரியுது, லான்ச்ன்றது மட்டும்தான் தெரியுது. இது எப்படி லான்ச் ஆகுது, என்ன பேக்ரவுண்ட் நடக்குதுன்றது ஆப்ஜெக்டில் மட்டும்தான் தெரியும், உங்களுக்கு தெரியாது. ஸோ அதுக்கு தான் ப்ராசஸ் ஸ்டுடியோ ஆப்ஜெக்ட் ஸ்டுடியோன்றது டிஃப்ரென்ஷியேட் பண்ணியிருக்காங்க. ப்ராசஸில் நீங்கள் மெயினாக பார்த்துக்கணும், உங்கள் அப்ளிகேஷன் என்ன பண்ண போது ஜென்ரலாக டாப் ஓவரில் பார்த்துக்கலாம். ஆப்ஜெக்ட்ன்றது இன்டெப்த்தாக ஒரு மினிட் ஹைடிங் ஹிடன் லேயர் மாரி, அது எப்படி ஒர்க் ஆகுன்றது ஆப்ஜெக்ட் ஸ்டுடியோ டெவலப் பண்ணுறது மட்டும்தான் தெரியும். ஓகே இப்போ ரன் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா லாகின் பண்ண போகிறோம். ஸோ யூசர் நேம் பாஸ்வேர்ட் நம்ம என்ட்ரு பண்ணி லாகின் பண்ண போகிறோம். ஸோ இல்லை அப்போ போகிற லாகின் பண்ணுறது இன்னொரு ஆக்ஷனாக வச்சுக்கலாம். ஏன்னா யூசர் நேம் யூசர் நேம் ஸ்டாஃப் நம்பர் என்டர் பண்ணோம், பாஸ்வேர்டு என்டர் பண்ணோம். நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தான் லாகின் பட்டன் கிளிக் பண்ணோம். ஸோ நான் எல்லாத்தையும் லான்ச்ன்ற ஒரே ஆக்ஷனில் இங்கேயே நான் பண்ணிக்கலாம். ஸோ நான் என்ன பண்ண நான் அதுக்கு என்ன பண்ண போகிறேன்னா இன்னொரு ஆக்ஷன் ஒன்று க்ரியேட் பண்ணிடுறேன். ஏன்னா எனக்கு க்ளியராக புரியுன்றதாக லான்ச்ன்றது ஒரு ஆக்ஷன் ஓகேங்களா. ஃபார் எக்ஸாம்பிள் இது வேறு யாரும் யூஸ் பண்ண போகிறதா இருந்தாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது உங்கள் நீங்கள் பண்ணிட்டீங்க, இப்போ உங்கள் ஃப்ரெண்டு இதை ஒர்க் அவுட் பண்ணுறாங்க, அவங்க வந்து வேறு ஏதோ ஒர்க் பண்ண போகிறாங்க, அவங்களுக்கு லான்ச் ஸ்டேஜ் தேவைப்படுதுன்னா இந்த ஆக்ஷனை அவங்க டேரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக ஒரு ஜென்ரிக்காக தான் நீங்கள் எல்லாத்தையும் டிசைன் பண்ணணும். ஸோ இப்போ நான் நியூன் கொடுத்துட்டு இந்த இடத்துல லாகின் இல்லை நான் ஜஸ்ட் ஆத்தன்டிகேட்னு கொடுக்குறேன். ஆத்தன்டிகேட்னு ஒரு ஸ்டேஜ் ஆக்ஷன் க்ரியேட் பண்ணிவிட்டேன். ஸோ இந்த ஆக்ஷனில் பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா யூசர் நேம் ஸ்டாஃப் நம்பர் என்டர் பண்ணணும், பாஸ்வேர்டு என்டர் பண்ணணும், நெக்ஸ்ட் பட்டன் கிளிக் பண்ணணும் ஓகேங்களா. ஸோ எப்பயுமே ஒரு டெக்ஸ்ட்டு நம்ம ஒரு ஃபீல்டில் என்டர் பண்ணுறதுக்கு நம்ம என்ன ஸ்டேஜ் யூஸ் பண்ணணும் பார்த்திங்கன்னா ரைட் ஸ்டேஜ். ஸோ ரைட் ஸ்டேஜாக யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அப்ளிகேஷனை லான்ச் பண்ணுறதுக்கு நேவிகேட் என்ற ஸ்டேஜை யூஸ் பண்ணுவோம். ஸோ ஒரு டெக்ஸ்ட் நம்ம ரைட் பண்ணோன்னா ரைட் ஸ்டேஜ். ஸோ நேம்லேயே உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஸோ இப்போ என்ன பண்ணால் ரைட் ஸ்டேஜை நான் ப்ராப்பர்ட்டிஸ் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ நம்ம என்ன டைப் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா க்ரெடென்ஷியல்ஸ் தான் என்டர் பண்ண போகிறோம். ஸோ நான் நேம் வந்து என்டர் க்ரெடென்ஷியல்ஸ் இப்படின்னு பேர் வச்சுட்டேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு ஆக்ஷன்ஸ் காமிக்குது. இப்போ நம்ம எதில் என்டர் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் ஃபீல்டில் நம்ம யூசர் நேம் என்டர் பண்ணுவோம், ஸ்டாஃப் நம்பர் என்டர் பண்ண போகிறோம். ஸோ அப்போ நான் என்ன பண்ணுவோம், ஸ்டாஃப் நம்பரை எலமெண்ட்ன்ற டேப்லெட்னு வந்து ட்ராக் பண்ணி ட்ராப் பண்ணணும். ஒன்ஸ் நீங்கள் ட்ராக் பண்ணி ட்ராப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டைப் காமிக்கும், என்ன டைப் அது டெக்ஸ்ட்டு தான் ஒரு இன்புட்டை எடுத்து போகுது, டேட்டா டைப்பை காமிச்சிடும். அதெல்லாம் நீங்கள் எடிட் பண்ணவே முடியாது. ஸோ இதெல்லாமே வந்து ஸ்டாட்டிக், இதெல்லாம் நீங்கள் எடிட் பண்ணவே முடியாது, இது டிசேபிள்டில் தான் இருக்கும். வேல்யூ தான் நீங்கள் கொடுக்க போகிறீங்க. இப்போ நம்ம வேல்யூ என்ன கொடுக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூசர் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிபி. ஸோ அது ஸ்ட்ரிங்காக தான் நம்ம இங்கே பாஸ் பண்ணணும், ஏன்னா டேட்டா டைப் டெக்ஸ்ட்டு தான். ஸோ நான் கோட்ஸில் பிபின்னு கொடுத்துட்டு ஓகே கொடுத்துட்டேன். ஸோ எக்ஸ்பிரஷன் எடிட்டர் இந்த கேல்குலேட்டர் பாக்ஸ் வந்து ஒரு எக்ஸ்பிரஷன் எடிட்டர் தான், நீங்கள் இங்கே என்ன கேல்குலேஷன் வேணுமோ பர்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இப்போ பாஸ் ஸ்டாஃப் நம்பரில் என்ட்ரு பண்ணியாச்சு, நெக்ஸ்ட்டு பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணணும். நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ரெண்டு விதமாக பண்ணலாம். ஒன்று நம்ம இன்னொரு ரைட் ஸ்டேஜ் எடுத்துகிட்டு வந்து பண்ணலாம், இல்லை ஒரே ரைட் ஸ்டேஜில் நீங்கள் ரெண்டு டேட்டா எத்தனை டேட்டா வேணுமோ என்ட்ரு பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரே ரைட் ஸ்டேஜில் பண்ணுறேன், இப்போது ஃபஸ்ட் டேட்டா ஆட் பண்ணிவிட்டேன். இப்போ இன்னொரு டேட்டா நீங்கள் என்ட்ரு பண்ணால் இங்கே ஆடுனு ஒரு ஆப்ஷன் இருக்கும் கீழே, இந்த ஆட் ஆப்ஷன் கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இன்னொரு டேட்டா வரும், எந்த ஆர்டரில் டேட்டா என்ட்ரு ஆகும்னு பார்த்திங்கன்னா நீங்கள் கொடுக்குற ஆர்டர் தான். ஃபஸ்ட்டு இப்போ ஸ்டாஃப் நம்பர்னால் ஸ்டாஃப் நம்பர் தான் ஃபஸ்ட்டு என்ட்ரு ஆகும், அதுக்கப்புறம் தான் பாஸ்வேர்ட். ஸோ அந்த நீங்கள் கொடுக்குற ஆர்டர் தான் எக்ஸிக்யூட் ஆகும். இப்போ நான் பாஸ்வேர்ட் ஃபீல்டு எடுத்துகிட்டு வந்து ட்ராக் பண்ணுறேன், டைப் பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்ட்னு இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம், பாஸ்வேர்ட் பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்ட் இதுதான். ஸோ இதுதான் நம்மளோட இது. ஸோ ஜஸ்ட் நான் கொடுத்துட்டு ஓகே கொடுத்துட்டேன். ஸோ என்டர் க்ரெடென்ஷியல்ஸ் கொடுத்தாச்சு. ஜஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ இதை லிங்க் பண்ணியாச்சு, க்ரெடென்ஷியல்ஸ் மட்டும் என்டர் பண்ணும். இன்னும் நம்ம பட்டன் கிளிக் பண்ணல, ஓகே சாரி பட்டன் கிளிக் பண்ணல. பட்டன் கிளிக் பண்ணுறதுக்கு நம்ம பட்டன் கிளிக் ஆக்ஷன், ட்ராப் டவுன் கிளிக் ஆக்ஷன், இதுக்கெலாம் என்ன ஸ்டேஜ் யூஸ் பண்ணிங்கன்னு பார்த்தீங்கன்னா நேவிகேட். ஸோ நேவிகேட் ஸ்டேஜ்னு எடுத்துகிட்டு வரேன். ஸோ நேவிகேட் ஸ்டேஜ் நான் கிளிக் பண்ணி ப்ராப்பர்ட்டிஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம பட்டன் தான் கிளிக் பண்ண போகிறோம். ஸோ நான் லாகின் பட்டனை எலமெண்ட்ல ட்ராக் பண்ணுறேன். ஆக்ஷனில் பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய ஆப்ஷன் கேட்டது ஓகே. நம்ம பட்டன் பார்த்திங்கன்னா குளோபல் மவுஸ் கிளிக், குளோபல் மவுஸ் கிளிக் சென்டர். மவுஸ் கிளிக்னா ஒரு மவுஸ் அந்த பட்டனில் போய் ஒரு கிளிக் பண்ணும். சென்டர்னா இப்போ இந்த பட்டன் இருக்குது ஆடுன்ற பட்டனை சென்டரில் கிளிக் பண்ணுன்றது தான் அந்த குளோபல் மவுஸ் கிளிக் சென்டர். ப்ரெஸ்ஸுன்றது நார்மல். ஸோ நம்ம எது வேணுமோ யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ அதேமாதிரி டபுள் கிளிக் பண்ணுறதுக்கு அந்த மாதிரிலாம் நீங்கள் மேலே நிறைய ஆப்ஷன் பார்க்கலாம். ஸோ இப்போ நான் என்ன பண்ண ப்ரெசன்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கிறேன், கொடுத்துட்டு நான் ஓகே கொடுத்துட்டேன். ஸோ பேர் நம்ம கொடுக்கல, ஜஸ்ட்டு லாகின் சொல்லிட்டு நான் ஒரு வச்சுக்கிட்டேன். ஓகே இப்போ என்ன பண்ணுமா, ஜஸ்ட்டு லிங்க் பண்ண போகிறேன். ஓகே லிங்க் பண்ணிவிட்டு ரீசெட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜஸ்ட் ரன் பண்ணி பார்ப்போம், நமக்கும் எரர் வந்துடுச்சு. இப்போது என்ன எரர், ஏன் இந்த எரர் வந்துச்சுன்னு நீங்கள் கெஸ் பண்ணலாம். இங்கே இந்தமாரி என்ன எரர் பார்க்குனீங்கன்னா, என்டர் கிரெடென்ஷியல்ஸ் ஆன் பேஜ் ஆத்தென்டிகேட் நாட் கனெக்டட். ஸோ நாட் கனெக்டட்ன்ற எரர் ஏன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம அப்ளிகேஷன் ஓப்பன்லேயே இல்லை, ஓப்பன்லேயே இல்லாதப்போ நம்ம எப்படி டேட்டா என்டர் பண்ண முடியும்? ஸோ அதுதான் இந்த நாட் கனெக்டட்ன்ற எரர் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஓப்பனில் இல்லைன்னு தான் ஸ்டேட் பண்ணுது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அப்ளிகேஷனை லான்ச் பண்ணணும். ஓகே ஸோ நான் என்ன பண்ண போனேன், மேலே இங்கே இருக்கிற பட்டனை கொடுத்து லான்ச் பண்ணிட்டேன். ஓகே இந்த பேஜ் தான் எனக்கு தேவை, இங்கே தான் என்டர் பண்ண போகுது. ஸோ அதில் இந்த பேஜில் நான் அப்படியே வச்சுட்டு இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், உங்களுக்கு ஜஸ்ட் மினிமைஸ் பண்ணி இப்படி வச்சுருக்கேன், லெஃப்ட் அண்ட் ரைட்டில் உங்களுக்கு கிளியராக புரியும். ஜஸ்ட் நான் ரன் பண்ணுறேன், பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் நம்பர் பாஸ்வேர்டு என்டர் பண்ணி லாகின்ற பட்டன் ஆட்டோமேட்டிக் கிளிக் ஆனதுனால எனக்கு அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுது, லாகின் ஆகுது. ஸோ இப்படி தான் நம்ம பண்ணியாச்சு. இது எப்படின்னு பண்ணியாச்சு, இங்கே கன்ஃபார்மாக நம்ம எல்லாமே பர்ஃபெக்டாக டெஸ்ட் பண்ணியாச்சு. டெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ப்ராசஸில் லிங்க் பண்ண போகிறோம். ஸோ சேம் ஸ்டெப், ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம என்ன பண்ணோம், இந்த ப்ராசஸை இந்த ஆக்ஷனை பப்ளிஷ் பண்ணணும். ஸோ நான் அந்த ஆத்தன்டிகேட்ன்ற ஆத்தன்டிகேட்ன்ற ஆக்ஷன் தான் நான் இருக்கேன். ஸோ அந்த பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு பப்ளிஷ்ன்ற செக் பாக்ஸ் எனேபிள் பண்ணுறேன், ஓகே கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்துட்டு ஜஸ்ட் நம்ம என்ன பண்ணோம், ரீசெட் பண்ணிவிட்டு எதாவது எரர் இருக்கான்னு செக் பண்ணோம், எந்த எரரும் இல்லை. இப்போ நம்ம சேவ் பண்ணிக்கலாம், ஏதாச்சும் நான் என்டர் கொடுத்து சேவ் பண்ணிட்டேன். சேவ் பண்ணதுக்கப்புறம் இப்போ ப்ராசஸ் ஸ்டுடியோ போகிறேன். ப்ராசஸ் ஸ்டுடியோ போய்ட்டு நான் என்ன போகிறேன், ஜஸ்ட் இங்கே ஒரு ரெஃப்ரெஷ் கொடுத்துட்டு ரீசெட் கொடுத்துக்கிறேன். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இன்னொரு ஆக்ஷன் எடுத்துகிட்டு வர போகிறோம். ஸோ ஆக்ஷன் ஸ்டேஜ் யூஸ் பண்ணி தான் நம்ம ஆப்ஜெக்டில் இருக்க ஆக்ஷனை லிங்க் பண்ணோம். ஓகே ஸோ அதுக்கு தான் ஆக்ஷன் ஸ்டேஜ் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ ஆக்ஷன் ஸ்டேஜ் எடுத்துகிட்டு வரேன். இதில் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டிஸ் ஓப்பன் பண்ணி பிஸ்னஸ் ஆப்ஜெக்ட், அதேமாதிரி விபிஓ தான், விபிஓ செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு ஆக்ஷன் இருக்குது, நம்ம ஆத்தென்டிகேட் தான் இப்போ பண்ண போகிறோம். ஸோ ஆத்தென்டிகேட் கொடுத்தாச்சு, ஓகே கொடுத்துட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், லிங்க் பண்ண போகிறோம். இது எந்த ஆர்டரில் நம்ம லிங்க் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம், லான்ச் பண்ணுறோம். லான்ச் பண்ணதுக்கப்புறம் தானே நம்ம என்டர் பண்ண முடியும். ஸோ அதனால் லான்ச் ஸ்டேஜ் ஃபஸ்ட்டு இருக்குது, அதுக்கப்புறமா ஆத்தென்டிகேட் இருக்குது. ஓகே ஸோ இது இதுதான் வந்து ப்ராசஸ். இப்போ ப்ராசஸில் பார்த்தீங்கன்னா எந்த ஆர்டரில் ஒரு சீக்வன்ஸ் ஆஃப் ஸ்டெப்பை தான் நம்ம ப்ராசஸில் டிஃபைன் பண்ணுறோம். ஸோ நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நிறையா புரிஞ்சிடும். இப்போ நான் ஜஸ்ட் ரீசெட் பண்ணிவிட்டு எதாவது இருக்கான்னு செக் பண்ணுறேன், மேபி இப்போ ரன் பண்ணி பார்க்கலாம். ஸோ லான்ச் ஆகுது, பாஸ்வேர்ட் என்டர் பண்ணி லாகின் ஆகுது. ஸோ கன்ஃபார்ம் டெஃபினட்டாக நம்ம முடிச்சாச்சு. ஸோ இப்போ ரீசெட் பண்ணிக்கிறோம், எல்லா ப்ராசஸ் ரன் பண்ணிட்டீங்கன்னா ரீசெட் பண்ணதுக்கப்புறம் தான் திருப்பி நீங்கள் ரன் பண்ண முடியும். இப்போ நம்ம எக்ஸிக்யூஷன் ஸ்பீட் பார்த்திங்கன்னா நார்மலில் இருக்குது. ஸோ ஒன்ஸ் எல்லாமே நீங்கள் நார்மல் ஸ்பீடில் கரெக்டாக ஒர்க் ஆகிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஃபாஸ்ட்டில் வச்சு செக் பண்ணலாம். ஓகே ஏன்னா நீங்கள் டிஃபால்ட்டாக, அதாவது இந்த இடத்துல இந்த ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் கண்ட்ரோல் ரூம்லேருந்து ரன் பண்ண போகிறது, இதை நம்ம எப்படி இப்போ ரன் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். ஓகே இங்கேருந்து உங்கள் ப்ராசஸ் ரன் பண்ணுறப்போ உங்களோட ஸ்பீட் பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட்டில் தான் இருக்கும், உங்களால் அட்ஜஸ்ட் பண்ணவே முடியாது, ஸ்லோவில் தான் எக்ஸிக்யூட் ஆகணும். அதெல்லாம் அது டிஃபால்ட்டாகவே ஃபாஸ்ட் மோடில் மட்டும்தான் உங்களுக்கு ரன்னே ஆகும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் செக் பண்ணுறப்போ நார்மல் ஸ்பீடில் வச்சு செக் பண்ணிக்கணும். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் கரெக்டாக எக்ஸிக்யூட் ஆகுது, எல்லாமே சூப்பராக இருக்குன்னா நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஃபாஸ்ட் மோடில் வச்சு எனேபிள் பண்ணிக்கலாம். ஓகே ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இப்போ நான் பண்ணுறேன், ஃபாஸ்ட் மோடில் வச்சு நான் கிளிக் பண்ணுவேன், எனக்கு எரர் வருது. என்ன எரர் பார்த்தீங்கன்னா, அன்ஏபிள் டு மேட்ச் எனி விண்டோஸ் வித் கொரி டேர்ம்ஸ். ஸோ இந்த எரர் ஃபஸ்ட்டு நாட் கனெக்டட்னா அப்ளிகேஷன் ஓப்பனில் இல்லைன்றது அர்த்தம். இந்த விஷயம் விண்டோ அன்ஏபிள் டு மேட்ச் எனி விண்டோஸ் வித் கொரி டேர்ம்ஸ், இந்த எரர் வந்துச்சுன்னா ஏதோ ஒரு ஃபீல்டு வந்து ப்ளூ பிளஸும் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு இந்த எரர் தான் இது. ஏதோ ஒரு ஃபீல்டு ப்ளூ பிளஸுக்கு தெரியல, அதாவது இந்த இடத்துல ஸ்டாஃப் நம்பர்ன்ற ஃபீல்டு அது கண்டுபிடிக்க முடியல, பாஸ்வேர்டுன்ற ஃபீல்டை கண்டுபிடிக்க முடியல, லாகின்ன்ற ஃபீல்டில் கண்டுபிடிக்க முடியல. ஸோ இதுதான் வந்து ப்ளூ பிளஸ் வந்து சொல்லுது, அன்ஏபிள் டு மேட்ச்னா இந்தமாதிரி ஃபீல்டு எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்காக தான் நம்ம இந்த எரர் ஏன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபாஸ்ட் மோடில் வச்சு ரன் பண்ணுறப்போ அப்ளிகேஷன் செம்ம ஸ்பீடாக ரன் ஆகும், சாஃப்ட்வேர் ரோபோட் வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக நமக்கு ஃபுல் ஸ்பீடில் எக்ஸிக்யூட் பண்ணுவோம். ஸோ நமக்கு நார்மல் பண்ணுறப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் நார்மல் ஸ்பீடில் வச்சிங்கன்னா, நார்மலில் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே தெரியும், அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுது. ஓகே நம்ம ஓப்பன் ஆகிறதுக்கு ஒரு டைம் எடுக்குது, அட்லீஸ்ட் ஒரு செகண்டாச்சும் டைம் எடுக்குது, அந்த டைம்னால தான் நமக்கு இப்போ ப்ராப்ளம். ஓகேதா, அந்த லோட் பண்ணுறப்போ அந்த டைமுக்கு நமக்கு வெயிட் பண்ண மாட்டேன், ப்ளூ பிளஸும் வெயிட் பண்ண மாட்டேங்குது. நம்ம ஃபாஸ்ட் மோட்ல வந்து நினச்சி ரன் பண்ணுறப்போ ஃபுல் ஸ்பீடில் ரன் ஆகிறப்போ அந்த டைமுக்கு அந்த இடத்துல இந்த ஃபீல்டு ஓப்பன் ஆகலை, நமக்கு அப்ளிகேஷன் ஓப்பனே ஆகலை, அதனால தான் இந்த ப்ராப்ளம். ஸோ இந்தமாரி டைம் இஷ்யூ நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கு தான் நம்ம என்ன பண்ணோம், ஆப்ஜெக்ட் ஸ்டுடியோ போனோம். ஸோ ஆப்ஜெக்ட் ஸ்டுடியோ தான் நமக்கு ப்ராப்ளம். ஓகே ஸோ நம்ம டீட்டெயில்ஸ் என்டர் பண்ணுறோம். ஓகே ஆத்தென்டிகேட் ஸ்டேஜில் தான் ப்ராப்ளம் வருது. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் இங்கே தான் நம்ம என்டர் பண்ணுறோம். ஸோ ப்ராப்ளம் எங்கே வருதுன்றது நீங்கள் இங்கே பார்த்து தெரிஞ்சிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் ப்ராசஸ் நம்ம எப்படி ரன் பண்ணுறேன், ஃபுல் ஃபாஸ்ட்டில் வச்சு நம்ம ரன் பண்ணால், ஓகே நான் க்ளோஸ் பண்ணுறப்போ என்னோட எரர் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஹைலைட் ஆகி நின்றுச்சு. அப்போ இந்த ஸ்டேஜில் தான் இந்த ஆக்ஷனில் தான் ஏதோ எரர் இருக்குன்னு அர்த்தம். ஸோ இப்போ நான் ரீசெட் பண்ணிவிட்டு
ஓகே. இப்போ நான் ஆப்ஜெக்ட் ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணுறேன். இதை ரைட் கிளிக் பண்ணி இங்கே இங்கேயே கொடுக்கலாம். வியூ அண்ட் ஆப்ஜெக்ட் ஸ்டுடியோ கொடுத்தீங்கன்னா அப்படியே ஓப்பன் ஆகும். ஸோ இந்த இடத்துல தான் பிரச்சனை, ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல என்ன ப்ராப்ளம் வருன்றது, நமக்கு அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகலை. ஸோ அதான் இப்போ ஒரு ப்ராப்ளம். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வெயிட்டுன்னு ஒரு ஸ்டேஜ் இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே வெயிட் நீங்கள் ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணிங்கன்னா வெயிட்னு ஒரு ஸ்டேஜ் வரும், டைம் ஒன்று வரும், ஓகேங்களா? ஸோ இது தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஓகே. ஸோ இதை வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம், எப்படி வெயிட் ஆட் பண்ணுறது, எப்படி கான்ஃபிகர் பண்ணுறது. ஸோ இந்தமாரி ஃபாஸ்ட் மோட்டில் வச்சிங்கன்னா ஒரு எரர் வரும்னு சொல்கிறதுக்காக தான் அதை நம்ம எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ ப்ராசஸ் வீடியோ நம்ம எல்லாத்தையும் லிங்க் பண்ணியாச்சு. ஓகே. ஸோ இப்போ ப்ராசஸ் பார்த்திங்கன்னா இந்தமாதிரி நம்ம நிறைய ஆக்ஷன் லிங்க் பண்ணுவோம், ப்ராசஸே பெருசாகிடும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா ப்ராசஸை கொஞ்சம் பியூட்டிஃபை பண்ணலாம். எப்படின்னா இதை ரெண்டுத்தையும் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு பேஜாக போடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் மெயின் பேஜ்னு இருக்குது, இப்போ இன்னொரு பேஜை க்ரியேட் பண்ணிவிட்டு லாகின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் நேம் வச்சுக்கிறேன். ஓகே. ஜஸ்ட் லாகின்ல என்ன பண்ண போகிறோன்னா இது ரெண்டுத்தையும், ஓகே, ஃபஸ்ட்டு இந்த நடுவில் இருக்கிற ரெண்டு ஸ்டேஜ் என்ன பண்ண போகிறோம்னா கட் பண்ணிவிட்டு லாகின்ல போய் பேஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் கட் காப்பி பேஸ்ட்டு ப்ளூ பிளஸ்மில் பண்ண முடியும். ஸோ ஜஸ்ட் நான் இங்கே லிங்க் பண்ணிடுறேன். லிங்க் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இந்த பேஜ் நம்ம என்ன பண்ணோம், ஓகே, பேஜ் பப்ளிஷ் பண்ண தேவையில்ல. ஸோ மெயின் பேஜ் வந்துட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா பேஜுன்ற ஸ்டேஜ் எடுத்துகிட்டு வரேன். ஸோ பேஜின்ற ஸ்டேஜ் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா மூணு ஆப்ஷன், கிரியேட் அ ரெஃபரன்ஸ் டு எக்ஸிஸ்டிங் பேஜ், ஆட் அ நியூ பேஜ். ஸோ இதெல்லாம் மூணு ஆப்ஷன் இருக்கும். நம்ம என்ன பண்ண போனால் ஆல்ரெடி ஒரு பேஜ் கிரியேட் பண்ணியாச்சு, அதை நம்ம ரெஃபரன்ஸ் பண்ண போகிறோம். அப்படின்றப்ப நீங்கள் ஃபஸ்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணணும். செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு பேஜ் கிரியேட் பண்ணுறீங்க, அதுக்கு நீங்கள் ரெஃபரன்ஸ் பண்ணணும்னா அதை பேஜும் கிரியேட் பண்ணிவிட்டு அப்படியே ரெஃபரன்ஸும் பண்ணனா செகண்ட் ஆப்ஷன். இல்லை நான் பேஜ் மட்டும் தான் கிரியேட் பண்ண போகிறேன், ரெஃபரன்ஸ் பண்ண போகலன்னா தேர்ட் ஆப்ஜெக்ட். இப்போ நான் ஆல்ரெடி பேஜ் கிரியேட் பண்ணியாச்சு லாகின், அந்த பேஜை நம்ம ரெஃபரன்ஸ் பண்ணோம்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துட்டேன். இந்த பேஜ் காமிக்குது, எக்ஸிஸ்டிங் பேஜ் பார்த்தீங்கன்னா லாகின்னு ஒன்று தான் இருக்குது, அதை காமிக்குது. ஜஸ்ட் நான் கிளிக் பண்ணிவிட்டு ஃபினிஷ் கொடுத்துறேன். இப்போ என்ன பண்ணும்போது லிங்க் பண்ண போகிறேன். ஜஸ்ட் நம்ம லிங்க் பண்ணிவிட்டு ரீசெட் பண்ணிட்டு எதாவது எரர் இருக்கா தெரிஞ்சுக்கணும். இல்லை இப்போ நம்ம நார்மல் வச்சு ரன் பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா பேஜ் கரெக்டாக எக்ஸிக்யூட் ஆகும். ஸோ நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக எக்ஸிக்யூட் ஆகி முடிஞ்சு எண்ட் ஸ்டேஜ் வந்தாலே சக்ஸஸ்ஃபுல்னு அர்த்தம். ஸோ இப்படி தான் உங்கள் ப்ராசஸையோ உங்கள் ஆப்ஜெக்ட்டையும் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். நேமிங் கன்வென்ஷன்லேருந்து எப்படி நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணுறீங்க, எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறீங்கிறது எல்லாமே சின்ன சின்ன விஷயம். ஸோ இந்தமாரி நம்ம இங்கே எல்லாமே இதுக்கப்புறம் த்ரூ அவுட்டாக இந்தமாதிரி தான் நேம் பண்ண போகிறீங்க, ப்ராசஸ் ஸ்ப்ளிட் பண்ண போகிறீங்க, பேஜஸ் க்ரியேட் பண்ணுவீங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் இதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணிட்டு தான் பண்ண போகிறோம். ஸோ பண்ணுறப்பே இந்த பெஸ்ட் ப்ராக்டிஸோட நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஐடியா வரும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ நம்ம ஜஸ்ட் எப்படி வெயிட் ஆட் பண்ணுறது, நெக்ஸ்ட் ப்ராசஸ் பற்றி நம்ம கிளியராக பார்க்கலாம். ஓகே, தேங்க்யூ.